Easy Physics. Hi everyone. Today plus 1 physics first lesson nature of physical world and measurement lam significant figures and rounding off discuss பண்ண போறோம். So first significant figures, the number of meaningful digits which contain numbers that are known reliably and first uncertain number. ஸோ அப்போ நம்பர் வந்து மீனிங்ஃபுல் டிஜிட்ஸாக இருக்கணும். ஸோ இட் கண்டைன்ஸ் த நம்பர்ஸ் தட் ஆர் நோன் ரிலையபிளாகவும் இருக்கணும், ஃபர்ஸ்ட் அன்சர்டைன் நம்பராகவும் இருந்ததுன்னா தட் இஸ் கால்ட் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ். ஸோ எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். த சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் ஃபார் த டிஜிட், ஸோ 121.23. ஸோ இதில் எத்தனை டிஜிட் இருக்குது? எல்லாமே வந்து நான் ஜீரோ டிஜிட் அப்படிங்கும் போது ஸோ 5 டிஜிட்ஸ் இருக்குது. ஸோ அப்போ சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் வந்து 5. நெக்ஸ்ட் டிஜிட் பார்த்திங்கன்னா 1.2. இதில் எவ்வளோ டிஜிட் இருக்குது? 2 டிஜிட் இருக்குது. அப்போ சிக்னிஃபிகண்ட் நம்பர் வந்து 2. நெக்ஸ்ட்டு 0.123 அப்படின்னு கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அப்போ டெசிமலுக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற ஜீரோவை நம்ம கன்சிடர் பண்ணலை. அப்போது ரைட் சைடு இருக்கிற நம்பர் மட்டும் பார்த்திங்கன்னா 123. அப்போ சிக்னிஃபிகண்ட் நம்பர் 3. நெக்ஸ்ட்டு டிஜிட்டு 0.1230. ஸோ இங்கே வந்து டெசிமல் பாயிண்ட்டுக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற ஜீரோவை கன்சிடர் பண்ணலை, ஆனால் ஹோல் நம்பரோட வர ஜீரோவை நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். 1230. அப்போ 4 டிஜிட். நெக்ஸ்ட்டு 0.0123. இங்கேயும் வந்து நம்ம டெசிமலுக்கு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் இருக்கக்கூடிய ஜீரோஸை கன்சிடர் பண்ணாமல் 123 மட்டும் கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அப்போ அதோடைய சிக்னிஃபிகண்ட் நம்பர் வந்து 3. அதே 1230 இங்கேயும் வந்து என்ன பண்ணோன்னா வெறும் ஹோல் நம்பராக வருது. அந்த வர நான் ஜீரோ நம்பர்ஸோட ஆட் ஆகி வர லாஸ்ட்டில் வர ஜீரோஸ்க்கு வேல்யூ கிடையாது. அப்போ 1230 நம்ம 123 மட்டும் கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா சிக்னிஃபிகண்ட் நம்பர் 3. அதே வந்து நமக்கு இந்த டிஜிட்டோட லாஸ்டில் பாயிண்ட் வந்தது அப்படின்னா 1230 பாயிண்ட் அப்படின்னு வரும்போது டெசிமலுக்கு லெஃப்ட் சைடில் ஜீரோ இருக்குது, ஆனால் நான் ஜீரோ நம்பர்ஸோட கண்டினியூவாக தான் வருது. ஓகேங்களா? ஸோ 1230 பாயிண்ட் அப்படிங்கும் போது ஜீரோ வந்து டெசிமலுக்கு லெஃப்ட் சைடு இருந்தாலும் அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? 123 ஹோல் நம்பர் இருக்கிறதுனால இதோட சிக்னிஃபிகண்ட் நம்பர் 4. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு 2 crore கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதை எப்படி நம்ம எழுதுவோம்? 2 × 10⁻7 எழுதுவோம். அப்போது ஹோல் நம்பருக்கு டெசிமல் இல்லாமல் வரக்கூடிய இதில் ஃபஸ்ட்டு ஹோல் நம்பர் இருந்து கண்டினியூஸாக ஜீரோ வந்தாலும் அதுக்கு வேல்யூ கிடையாது. அப்போ 2 crore அப்படிங்கும்போது அதோடைய சிக்னிஃபிகண்ட் நம்பர் 1. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கு பேசிஸாக நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரூல்ஸ் ஃபார் கவுண்டிங் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ். ஃபஸ்ட்டு ரூல், ஆல் non-zero digits are significant. ஸோ non-zero digits எல்லாத்தையும் நம்ம சிக்னிஃபிகண்ட் சொல்லுவோம். அப்போ 1342 அப்படிங்கும் போது சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் வந்து 4. ஆல் ஜீரோஸ் பிட்வீன் 2 non-zero digits are significant. ஸோ ஜீரோ வந்து 2 நான்-ஜீரோக்கு பிட்வீனில் வந்தது. இப்போ 2008 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ 2 ஜீரோவும் 2க்கும் 8க்கும் பிட்வீனில் வந்திருக்கிறதுனால இங்கே சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் வந்து 4. All zeros to the right of non-zero digit but to the left of a decimal point are significant. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாங்க 30700 டெசிமல் பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் எவ்வளவு? 5. ஏன்னா டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் நமக்கு நான் ஜீரோ நம்பர் வந்து ஜீரோ வந்ததுன்னா அது சிக்னிஃபிகண்ட் நம்பர். அப்போ இங்கே வந்து நம்ம 5ன்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம் நம்பர். அதே நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஃபார் த நம்பர் வித்தவுட் எ டெசிமல் பாயிண்ட் த டெர்மினல் ஆர் ட்ரைலிங் ஜீரோஸ் ஆர் நாட் சிக்னிஃபிகண்ட். ஸோ சேம் நம்பர் தான் 30700. இங்கே டெசிமல் பாயிண்ட் கிடையாது. அதனால் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய 2 ஜீரோவை நம்ம சிக்னிஃபிகண்ட் நம்பராக கன்சிடர் பண்ண மாட்டோம். 3க்கும் 7க்கும் பிட்வீனில் இருக்கிற ஜீரோவை மட்டும் கன்சிடர் பண்ணுறதுனால இங்கே சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் வந்து 3. அதே இதோட நாம் என்ன பண்ணியிருக்கோம் பாருங்க, நெக்ஸ்ட்டு மீட்டர் அப்படிங்கிற யூனிட்டை மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ நமக்கு ஆல் ஜீரோஸ் ஆர் சிக்னிஃபிகண்ட் இஃப் தே கம் ஃப்ரம் எ மெஷர்மெண்ட்டில் நாம்
மென்ஷன் பண்ணும்போது அந்த லாஸ்ட்டில் இருக்கிற 2 ஜீரோஸுமே சிக்னிஃபிகண்ட் நம்பர்ஸ் தான். அப்போ 30700 மீட்டர் அப்படிங்கிற யூனிட் எழுதும் போது இதோடைய சிக்னிஃபிகண்ட் நம்பர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5. நெக்ஸ்ட்டு if the number is less than 1, the zero on the right of the decimal point but to left of the first non-zero digit are not significant. ஸோ டெசிமல் பாயிண்ட்டுக்கு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் நான் ஜீரோ நம்பர் வராமல் ஜீரோஸ் வந்தது அப்படின்னா அதுக்கு வேல்யூ கிடையாது. அப்போ இங்கே 3, 4, 5 அது மட்டும்தான் சிக்னிஃபிகண்ட்டு. அப்போ இங்கே வேல்யூ 3. All zeros to the right of a decimal point and to the right of non-zero digits are significant. அதே டெசிமல் பாயிண்ட்டுக்கு லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைடில் இருக்கிற டிஜிட்ஸ்க்கு வந்து சிக்னிஃபிகண்ட்டுன்னு கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ஒரு நான்-ஜீரோ நம்பராக இருக்கணும். இப்போ 40.00 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு என்ன ஆச்சு, 4ங்கிற ஒரு நான்-ஜீரோ நம்பர் இருக்கிறதுனால நமக்கு இங்கே ஃபிகர் எத்தனை, 4. அதே நெக்ஸ்ட் கேஸ் பாருங்கள், 0.030400. அப்போ டெசிமலுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒரு ஜீரோவும் ரைட் சைடில் இருக்கிற ஜீரோவையும் கன்சிடர் பண்ண மாட்டோம். ஆனால் 30400. ஸோ அப்போ அங்கே வந்து ஹோல் நம்பருக்கு அடுத்து வந்திருக்கு, 3க்கு 4க்கு எல்லாத்துக்கும் கண்டினியூஸாக வந்திருக்கு. அப்போது நமக்கு சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் வந்து 5. The number of significant figures does not depend on the system of units used. ஸோ அப்போது நமக்கு என்ன மாதிரி சிஸ்டம் யூனிட் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற கன்சிடர் பண்ண மாட்டோம். பார்த்திங்களா, இங்கே ஒன்று சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ் வந்து வேரி ஆகுது. ஆனால் நமக்கு சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் பாருங்கள், 1.53 எல்லாமே வந்து நான்-ஜீரோ நம்பர், அதனால் 3. அதே 0.0153 அப்போ டெசிமல் பாயிண்ட்டுக்கு லெஃப்ட்டு ரைட்டில் இருக்கிற ஜீரோவை கன்சிடர் பண்ண மாட்டோம். அப்போ 153ங்கும் போது 3 சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ். அடுத்து 0.000153 அப்போ டெசிமலுக்கு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் இருக்கிற ஜீரோவை கன்சிடர் பண்ண மாட்டோம். அப்போ 153 மட்டும் தான் கன்சிடர் பண்ணுவோம். அப்போ இங்கேயும் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் வந்து 3 தான். ஸோ அப்போது சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ் வேரி ஆனாலும் சிக்னிஃபிகண்ட் நம்பர்ஸ் வந்து அதை டிபெண்ட் பண்ணி இருக்காது. நெக்ஸ்ட்டு ரவுண்டிங் ஆஃப். In number of cases, should the result have more significant figures than the figure involved in the data used for calculation? The result of calculations with numbers containing more than one certain digit should be rounded off. ஸோ நம்ம ஒரு கேல்குலேஷன்ஸ் போட்டு அவருக்கு வேல்யூ வருதுன்னு பாருங்கள், டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் நிறைய நம்பர்ஸ் வருது அப்படின்னா இது எல்லா நம்பர்ஸையும் யூஸ் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணுவோம், ரவுண்ட் ஆஃப் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு சர்டைன் டிஜிட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி. இது நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி இதுக்கும் ரூல்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ரூல், இஃப் த டிஜிட் டு பி ட்ராப்ட் இஸ் ஸ்மாலர் தென் 5 தென் த ப்ரொசீடிங் டிஜிட் ஷுட் பி லெஃப்ட் அண்ட் சேஞ்ச்டு. இப்போ நமக்கு டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறமேட்டு வர நம்பரில் செகண்ட் டிஜிட் பார்க்குறாங்க. இப்போ இங்கே 7.32. ஸோ அப்போ 2ங்கிறது 5ஐ விட லோ வேல்யூங்கிறதுனால நம்ம என்ன பண்ண மாட்டோம், 3யோட எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். 2ஐ வந்து லீவ் பண்ணிவிட்டு எழுதுவோம், லெஃப்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அப்போ என்ன ஆன்சர், 7.3. அதே நெக்ஸ்ட்டு செகண்ட் பாருங்கள் எக்ஸாம்பிள், 8.94. 4ம் வந்து 5ஐ விட லோ வேல்யூ. ஸோ அப்போ இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணோம்னா எப்படி எழுதுவோம், 8.9 எழுதுவோம். If the second case, if the digit to be dropped is greater than 5 அப்படின்னா the preceding digit should be increased by 1. ஸோ 5ஐ விட கிரேட்டராக இருந்தால் 1 ஆட் பண்ணி எழுதுவோம். இங்கே பாருங்கள் 17.26. 6ங்கிறது 5ஐ விட கிரேட்டர் வேல்யூ. இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது 6ஐ எடுத்துகிட்டு 2க்கு 1 ஆட் பண்ணோம் அப்படின்னா 3. அப்போ 17.3 அப்படின்னு எழுதுவோம். அதே செகண்ட் ஒன் பாருங்கள், 11.89. 9ங்கிறது 5ஐ விட கிரேட்டர் வேல்யூ. ஸோ அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோம், 8ஓட 1 ஆட் பண்ணோம்னா 11.9 கிடைக்கும். ஓகேங்களா. If the digit to be dropped is 5 followed by digits other than 0, then the preceding digit should be raised by 1. ஸோ நமக்கு 5க்கு அடுத்து வரக்கூடிய டிஜிட் வந்து 0 இல்லாமல் வந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிற டிஜிட்டோட 1 இன்க்ரீஸ் பண்ணி எழுதுவோம். இப்போ பாருங்கள் 7.352. ஸோ அப்போ 2ங்கிறது நான்-ஜீரோ. ஓகேங்களா.
அடுத்து 5 இருக்குது. ஸோ 5 இங்கே 5னாலும் சரி 5ஐ விட அதிகமாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், 1 ஆட் பண்ணிக்குவோம். அப்போ 3யோட 1 ஆட் பண்ணோம்னா 7.4 வரும். நெக்ஸ்ட்டு 18.159. ஸோ 9ங்கிறது ஹையஸ்ட் வேல்யூ. ஸோ 9க்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னா 5 என்ன ஆகும், 6 ஆகும். ஸோ 6ங்கிறது 5ஐ விட கிரேட்டர் வேல்யூ அப்படிங்கும் போது நம்ம 1ஓட 1 ஆட் பண்ணோம்னா 2. அப்போ 18.2. ஸோ இங்கே எல்லாமே நம்ம டெசிமலுக்கு அப்புறம் 1 பாயிண்ட் வர மாதிரி தான் ரவுண்ட் ஆஃப் பண்ணுறோம். ஓகேங்களா? So next, if a digit to be dropped is 5 or 5 followed by zeros, third digit 0வா இருந்ததுன்னா, லாஸ்ட் கேஸில் தேர்ட் டிஜிட்ஸ் வந்து நான் ஜீரோ வேல்யூ இருந்தது. இப்போ வந்து தேர்ட் டிஜிட் 0வா இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. then the preceding digit is not changed if it is even. ஸோ அப்போது தேர்டு டிஜிட் வந்து 0வா இருந்தது அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு டிஜிட்டு ஈவனாக இருந்தால் நம்ம எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ண மாட்டோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 3.45 எந்த நம்பருமே இல்லைன்னா அங்கே என்ன மீனிங் 0. அப்போ 5 இருக்குது. ஸோ 5ஐ விட அதிகமாக இருந்தால் 1 ஆட் பண்ணோம். ஆனால் ஃபஸ்ட்டு டிஜிட் பாருங்கள், ஃபஸ்ட்டு டிஜிட் என்ன 4. அப்போ 4ங்கிறது ஈவன் நம்பர், அதனால் நம்ம எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணாமல் 3.4ன்னு எழுதுவோம். செகண்ட் கேஸ் பாருங்கள், 8.250. தேர்டு 0 ஆகிடுச்சு. ஆனால் செகண்ட் டிஜிட் வந்து 5 இருந்தாலும் நம்ம 1 ஆட் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு டிஜிட் என்னவா இருக்குது 2ங்கிறது ஈவன் நம்பர். அப்போ நம்ம எந்த சேஞ்சஸுமே பண்ண மாட்டோம். அப்போ 8.2 அப்படின்னு ஆன்சர் எழுதிப்போம். ஓகேங்களா? அடுத்த கேஸ் பாருங்க, இஃப் த டிஜிட் டு பி ட்ராப்ட் இஸ் 5 ஆர் 5 ஃபாலோடு பை ஜீரோஸ் தென் த preceding digit is raised by 1 if it is odd. ஆடாக இருந்தால் நம்ம 1 ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் 3.35 5யோட நிற்குது. ஸோ 5னாலும் நம்ம என்னது 5ஐ விட அதிகமாக இருந்தால் 1 ஆட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு டிஜிட் பாருங்கள் 3. ஸோ 3ங்கிறது என்ன நம்பரு, ஆட் நம்பர். அப்போது 1 ஆட் பண்ணிப்போம். அப்போ இங்கே என்ன ஆன்சர் 3.4. நெக்ஸ்ட்டு பாருங்கள் 8.350. 0வும் வந்திருக்கு 5ம் வந்திருக்கு. ஸோ அப்போது ஃபஸ்ட்டு டிஜிட் என்னது 3ங்கிறது ஆட் நம்பர். ஸோ அப்போ 1 ஆட் பண்ணோம் அப்படின்னா 8.4 கிடைக்கும். ஓகேவா?